அனைவருக்கும் வணக்கம். I am Chandramohan, a graduate in science and also a diploma holder in film technology from Adayar Film Institute, Chennai. Also, I am a Kalaimamani Award winner for mimicry. What is mimicry? ஆயக்கலைகள் 64 முதற்கலை விகடக்கலை என்று அழைக்கப்படும் மிமிக்ரி. அந்த காலத்தில் அது விகடக்கலை, இந்த காலத்தில் மிமிக்ரி என்று அழைக்கப்படுகிறது. சில பேர் கேட்பாங்க, சார் இந்த மிமிக்ரின்னா அந்த நடிகர்கள்லாம் பேசுகிறதா தானே அப்படின்னு. மிமிக்ரி என்பது நடிகர்கள் மட்டும் இல்லைங்க, பறவைகள், மிருகங்கள், வாகன ஒலிகள், இசைக்கருவிகள், இயற்கை ஒலிகள், நேச்சுரல் சவுண்ட்ஸ், பாடகர்கள், பாடகிகள், நடிகர்கள், இது எல்லாத்தையும் செய்யணும். அவன் தான் ஒரு மிமிஷியன். இந்த விகடக்கலையை அதாவது மிமிக்ரியை உங்களுக்கு யார் சார் கற்றுக் கொடுத்ததுன்னு சில பேர் கேட்குறாங்க. எனக்கு யாருமே கற்றுக் கொடுக்கலைங்க, இது கடவுள் கொடுத்த வரம். இது எனக்கு கடவுள் தான் குரு. ஆனால் நான் நிறைய பேருக்கு சொல்லி கொடுத்துருக்குறேன். நடிகர் தாமு, நடிகர் மயில்சாமி, இவங்கெல்லாம் என்கிட்ட கற்றுக்கினவங்க தான். மிமிக்ரின்றது எங்கேருந்து கிரியேட் ஆகுதுன்றது நிறைய பேருக்கு தெரியாது. Sounds of mimicry are coming from the abdomen, stomach, chest, throat, mouth, nose, lips and sometimes even from the gap of the teeth also. இந்த இடத்துலேருந்தெல்லாம் இந்த சவுண்ட்ஸ் வருது. குழந்தை பிறக்குதுங்க இந்த உலகத்தில். அந்த குழந்தை வளர்ந்து பெரிய ஆளாகி ஒரு 70 வயசு, 80 வயசு, 90 வயசு வரைக்கும் வாழ்ந்துட்டு போய் சேருது பெரிய வயசான பிறகு. சேகண்டி சங்கு ஊதி அனுப்பிச்சிடுறாங்க. இந்த மாதிரி நிறைய ஒலிகள்லாம் உங்களுக்கு வர எபிசோடுகளில் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அன்டில் தென் பை ஃப்ரம் சந்திரமோகன், பட்டர்ஃப்ளை பிரதர். வணக்கம்.